ஹலோ மைடிய மக்களே. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டியில், அதாவது மத்திய மாகாணத்தில் இருக்கிற கந்தான பேர்ட் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். ஸோ உள்ளுக்குள்ள வந்து நிறைய பறவைகள் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதை விட வந்து முக்கியமான ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பறவைகளுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம், அதாவது சாப்பாடு கொடுத்து வந்து நம்ம கை மேலே உடம்பு மேலெல்லாம் நிற்கும். ஸோ அந்த விஷயத்துக்காக தான் நான் வந்து இங்கே வந்து வந்தேன். அண்ட் வந்து அப்படியான விஷயம் வந்து இலங்கையிலேயே வந்து 3 இடத்துல இருக்குது. ஒன்று வந்து ஹம்பாந்தோட்டையில் வந்து பெருசாகவே இருக்குது. அதுக்கப்புறம் கொழும்புல வந்து கலனிய என்ற இடத்துல இருக்குது. 3வது இடமா வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ வந்து அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போறோம். அண்ட் வந்து உள்ளுக்குள்ள என்னெல்லாம் விஷயம் இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கொஞ்சம் தூரம் மேலே ஏறி அதுக்கப்புறம் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ அங்கே டிக்கெட் எடுத்துட்டு பேக் அது எல்லாமே வைக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ பேக்கை தூக்கிட்டு வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணிடலாம்னு போயிடும். ஸோ கேட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே மேலே போகும். ஒருத்தங்களுக்கு டிக்கெட் வந்து எவ்வளவு ஏது டிக்கெட்டு ஆயிடுச்சு 600 காட்டுமேண்ட்டுங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து கார்ட் பேமெண்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை. ஒரு ஆளுக்கு வந்து 600 டிக்கெட் எடுக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த இடத்த பார்க்குறதுக்கு நானும் அண்ணாவும் தான் வந்திருக்கோம். ஸோ 2 பேருக்கும் வந்து 1200 வந்து டிக்கெட். அதே மாதிரி வந்து பேக்கும் வந்து அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இன்னும் 2 காட்டிட்டு இருக்கீங்க. 2 பேர் வந்திருக்காங்க. ஜோக் இல்லையா? ஸோ இதுதான் வந்து பேர்ட் பார்க்குற வந்து டிக்கெட் தெரியுது. நீ மூடு டிக்கெட்டை கிழிச்சிட்டு வந்து நம்ம உள்ளே போகிறோம். ஸோ பேக் வந்து வைக்கிறதுக்கு வந்து எதுவுமே வந்து சார்ஜ் பண்ணலை. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ வந்தோடனே வந்து இது வந்து என்ன கிளீன் சொல்லுவாங்க, பஞ்சவர்ண கிளியா? எஸ். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் எங்களுக்கு மேலே வந்து அந்த நிற்க விடலாம். அது எங்கே இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். சரி, அப்படியே வந்து முன்னுக்கு போவோம். ஸோ எங்களை வெல்கம் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து இதில் கேண்டீனும் இருக்குது. ஸோ அழகாக வந்து உட்காந்து வந்து ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஆரம்பத்துலேயே வந்து சாப்பாடை காட்டினா எங்களுக்கு பசிக்கும் இல்லை, அப்புறம் எப்போ பார்த்தாலும் சோறுன்னு. ஸோ இதில் வந்து 3 விஷயம் வந்து இருக்குதான். பேர்ட்ஸ் பரடைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, கிட்ஸ் பார்க் ஒன்று சொல்லி இருக்குது, நேச்சர் வால்க் அப்படின்னு சொல்லி வந்து 3 விஷயம் இருக்குது. ஓகே. ஸோ நாங்கள் இப்போ போக போகிறது வந்து பேர்ட்ஸ் பரடைஸுக்கு. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குண்ணே. என்ன பேர்? கிரிம்சன் ரொசல்லா. இதெல்லாம் காட்டுக்கெல்லாம் இருக்குமா இல்லை வந்து? இல்லை, நார்மலாக காட்டில் இருக்கிறது தானே வந்து நேச்சரோட இங்கே வச்சு வளர்க்குறாங்க. ஓகே, ஃபுல்லாகவே வந்து இங்கே இருக்கிற பறவைகள் தானே? ஸ்ரீலங்காவுக்கு மட்டுமில்லை, வேர்ல்டு வைட். அதான் இன்டர்நேஷ்னல் பேர்ட் பார்க்குன்ற மாதிரி தானே போட்டிருக்காங்க. ஓகே ஓகே. ஸோ நாங்கள் வந்து இங்கே தான் போகணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிட்ஸ் பார்க்கு தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான். ஸோ ஃபேமிலியாக வந்தால் இங்கே வந்து குழந்தைகளை வந்து விளையாடலாம். அந்த இடத்துலையும் வந்து ஃபீட் பண்ணலாமா? அதை விட வந்து எக்ஸிட் ஏரியாலையும் வந்து ஒன்று இருக்குது தான். பட் இதை விட வந்து எக்ஸிட் ஏரியாவில் இருக்கிறது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து 4 வகையான பறவைகள் இருக்குது, இங்கே வந்து 2 வகையான பறவைகள் தான் இருக்குது. ஸோ நாங்கள் எதுக்கு போவோம்? 4 வகை இருக்கிற பறவைகள் தான் போவோம். ஸோ ஒருத்தர் வந்து கையில் வச்சு ஃபீட் பண்ணிட்டு இருக்காரு. அது செயினும் போட்டிருக்கு. அதுதான். லைட்டாக பயமாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. கடிக்கிற மாதிரி வருது, நான் கடிக்காது, லைட்டாக கடிக்குது. பயப்படாமல் இருந்தீங்கனாலே வந்து ஓகே தான். ஓகே, அந்த இடத்துலேருந்து அப்படியே வெளிக்கிட்டேன். லக்கில் ஃப்ரீயாக ஃபீட் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் ஒன்று பத்தாது, நிறைய பறவை வந்து நம்ம மேலெல்லாம் இருக்கணும். மேலே கட்டியிருக்கிறதுனால வந்து அந்த காட்டுக்குள்ள வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். என்ன அது நேச்சுரலாக இது எப்படியுமே நேச்சுரலாக இருந்த இடத்த தானே நம்ம செஞ்சுருப்பாங்க. நேச்சுரலாக இருந்த இடத்த அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி மாற்றிருக்காங்க. அதுக்கு ஸோ அப்படியே மேலே ஏறி அந்த வழியால் வந்து வரலாம். சுற்றி வந்தால் சரி. கிளைமேட்டும் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. மேலே போனீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ போனோம்னா எங்களுக்கு பசிக்க வலிக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்து நாங்கள் இப்படி போகிறோம். ஆனால் சரியாக எந்த வெயில வந்து போகிறதுன்றது வந்து இண்டிகேட் பண்ணல வடிவா. அது கொஞ்சம் பெட்டராக இருந்தால் கன்ஃபியூஸ் ஆகாமல் வந்து எதையுமே மிஸ் பண்ணாமல் வந்து போயிட்டு பார்க்கலாம். ஒரு மாதிரி வழியெல்லாம் மாறி சுற்றி பார்த்து கடைசியாக நாங்கள் வந்த இடத்துக்கே வந்துட்டோம். இது வந்து இதை பார்க்க வந்து அந்த வாஸ்து மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் மாதிரி இருக்குதுன்னு.
ஸோ தோகை விரிச்சிருக்கிற வந்து ஆண் மயில், பக்கத்தில் நிற்கிறது தான் பெண் மயில். ஸோ பெண் மயிலை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தோகையை விரிச்சிட்டு இருக்காரு. ஆனால் நாங்கள் இம்ப்ரெஸ் ஆகிட்டோம், அழகாக இருக்கு. இந்த குடை செட்டப் வந்து நல்லா இருக்கு. பெரிய ஒரு அளவில் வந்து இல்லை, அங்கே 2-3 கூடு வச்சு 2-3 வேர்டை பிடிச்சி அடைச்சி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த இருக்கிற இடம், இந்த வியூ எல்லாம் வந்து நல்லா இருக்கு. அப்படியே அதில் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஒரு சோடாவும் ஒரு மீட் பேக்கெட்டும் வந்து வாங்கினாங்க. அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட்டில் முன்னுக்கு வாங்க இப்படி ஒரு வியூ இருக்குது, ஃபுல்லாக தெரியுது. கண்டி வியூ வந்து இதுலேருந்து அப்படியே பார்க்கலாம் போல. ஸோ ரீசெண்ட் டேஸில் வந்து எனக்கு இந்த சோடா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த க்ரீன் வந்து உண்மையாகவே நல்லா இருக்குது. முழுக்க பயங்கர நல்லா அந்த க்ரீன் நல்லா அப்பா. ஏன் ஸோ இப்படியே கீழே வந்து வந்தோம்னா இதில் ஷூட்டிங் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு போகலை. இப்போ நம்ம எங்கே போகணுன்றது வந்து சத்தியமாக வந்து தெரியல. அதுதான் வந்து ஒரு பிரச்சனை வந்து இங்கே சரியாக வந்து கைட் பண்ணுறதுக்கு வந்து அந்த சிம்போல் அதில் வந்து இல்லை. ஸோ இதால் வந்து போகிறதுன்றது மட்டும்தான் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ முக்கியமாக எனக்கு ரொம்ப இதில் வந்து பிடிச்சது வந்து அதாவது பேர்ட் ஃபீடிங்க்கு அடுத்ததாக வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இங்கே இருக்கிற வந்து ஒரு வியூவும். ஸோ அதில் வந்து பார்க்க நல்லா இருக்குது. இதில் வந்து கடவுளுக்கு வந்து சரியான விருப்பமா நல்லா இருக்கு. ஃபீடிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு, அப்படியே வந்து எக்ஸிட் ஏரியாவுக்கும் வந்தாச்சு. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா, அதே மாதிரி வந்து சாப்பாடு வந்து 100 ரூபா. கையில் வந்து கொண்டு ஓகே. ஸோ 2 கைக்கு வந்து மாற்றிட்டு அப்படியே வந்து உள்ளே போவோம். வாசல்லே இருக்குது. அதில் ஐயோ ஒன்றே பெரிய கிளி வருது. இதில் வந்து இருக்காதா? அதை கிடைக்காதான்? ஓகே ஓகே, வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க. இதுக்கே எப்படின்னா 50 போடல வந்து சரி போல. ஆனால் உண்மையாக கடிக்குது. பட் ஆனால் போகிறோன்னு சொன்னால் ஒரு கையில் காலில் இருக்கிற மோதிரம், செயின், வாட்ச், மற்ற மைக்கெல்லாம் போட்டுருந்தீங்கன்னா எல்லாத்தையும் கலட்டிட்டு போயிடுது. எல்லாத்தையும் பிக்சர் இங்கே இந்த ஒரு பட்டனை சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, இந்த ஒரு பட்டனை. சரி, பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ டோட்டலாக வந்து சொல்லணும்னா வந்து ஓகே, இது மட்டும்தான் வந்து என்ன சொல்றது, எக்ஸைட்மெண்ட் ஆன எக்ஸ்பீரியன்ஸ். மற்றபடி வந்து மற்ற இடங்கள், பறவைகள் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. அண்ட் இதில் இருக்கிற வியூ வந்து ஓகே, அது கொஞ்சம் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல இருந்து வந்து மொத்தம் அந்த கண்டி வியூவையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒன்ஸ் வந்து நீங்கள் கண்டிக்கு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பார்க்கலாம். அது சுற்றி இருக்கிற மொத்த இடத்தையுமே வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து வந்து வெளிக்கிட போகிறோம். அதோட வந்து அப்படியே இந்த வீடியோவையும் வந்து முடிக்க போகிறோம். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ பாய் பாய்.